ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் தினேஷ் கார்னர். இன்றைக்கி என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு வாங்க பார்க்கலாம். இது விநாயகர் சதுர்த்தி பர்ச்சேசிங் டே 1 பார்ட் 1. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்கள் வீட்டிலேருந்து வெளியே போய்கிட்டு இருக்கேன். சரி, கடைக்கு போகலாம் அப்படின்ட்டு வெளியே வந்தேன். வண்டி எடுக்கலாம். எங்கே இருக்குது வண்டி? இப்போ எந்த ரோட்டில் போயிட்டுருக்கோன்னு பார்த்துட்டிங்கன்னா, சலுவன் வீதியிலேருந்து இந்த ரவுண்டானா, காந்தி பார்க் ரவுண்டானா நாங்கள் போய்கிட்டுருக்கோம். சரி, இன்னும் சரியான வெயில், எங்கே போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. சரி, இன்றைக்கி போயிட்டு பூ வாங்கலாம் அப்படின்ட்டு என் தம்பி கூப்பிட்டான். சரி, நானும் காலையில் ஒர்க் முடிஞ்சுது. சரி வா, ஆஃப்டர்நூன் அப்படியே போயிட்டு வரலாம். சரி, போகிற போக்கில் அப்படியே வந்து சும்மா ஏன் போவாங்க, அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டே வா, அதை வந்து நம்ம சேனலில் போடுவோம் அப்படின்னு சொன்னேன். அவனும் சரி எடுக்கிறேன் அப்படி சொல்லி எடுத்துகிட்டே வந்துட்டான். நல்ல வெயில், ஹெல்மெட் வேறு போட்டு என்னால் ஓட்டவே முடியல. இருந்தாலும் சரி, ரொம்ப டிஸ்டன்ஸ் இல்லை, ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் தான் அந்த பூ மார்க்கெட் அப்படின்னு பிளேஸு. அது வந்து ஆர்எஸ்புரம்க்கு அடுத்து இருக்குது. இது பார்த்துட்டிங்கன்னா காந்தி பார்க்கு க்ளோஸில் தான் இருக்குது. இந்த இடம் தான் இப்போ நீங்கள் பார்க்குற இடம் தான் பூ மார்க்கெட்டு. இது வந்து பூ மார்க்கெட் இல்லை, இது வந்து ஃபஸ்ட் எங்கே இருந்துச்சுன்னா மெயின் ரோட்டில் இருந்துச்சு. இந்த கொரோனா டைம் சுச்சுவேஷனுக்காண்டி ஷிஃப்ட் பண்ணி இந்த ஸ்கூல் கிரவுண்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து கொஞ்சம் சோஷியல் டிஸ்டன்சிங், கடைகள்லாம் தள்ளி தள்ளி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காண்டி கிரவுண்டில் கொண்டு வந்துட்டாங்க. கூட்டம் வரக்கூடாது, ரொம்ப கூட்டம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி. பார்த்தாலே தெரியும், எல்லாமே தள்ளி தள்ளி இருக்கும். அவ்வளோக்கா நெரிசல் இருக்காது, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. எல்லோரும் மாஸ்க் போட்டு அவங்கவுங்க இதை கரெக்டாக பண்ணிப்பாங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கே. ஒரு வழியாக அலைஞ்சு திரிஞ்சு பூவை வாங்கியாச்சு. நீங்களே பார்த்துரியும், ப்ரூக்ஃபீல்ட்ஸ் எல்லோரும் உள்ளே தான் பார்த்துருப்போம். இப்போ வந்து உள்ளே போக முடியாத நிலமை. அந்த ஆர்ச் பக்கத்தில் தான் என்ட்ரன்ஸ் விட்ருக்காங்க. அது வந்து இப்போ தற்காலிகமாக விட்ருக்கிறது. ஏன்னா ஸ்கூலுக்கு இது முன்னாடி இருக்கும். இந்த பில்டிங் எல்லாமே ஸ்கூலோட பில்டிங் தான். இவங்க வந்துட்டு இந்த ஸ்கூலுக்குள்ளே போக முடியாத அளவுக்கு தகரம் போட்டு அடைச்சிட்டு இந்த பக்கம் கிரவுண்டை மட்டும் ஆக்குபை பண்ணிக்கிற மாதிரி விட்ருக்காங்க. மக்களுக்கு யூஸாக தான் இருக்குது. சரிங்க, நாங்கள் பூ வாங்கியாச்சு, வீட்டுக்கு போகிறேன். அடுத்து என்ன அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இதோட கண்டினியூவேஷன்.